உங்கள் ஏர் ரத்திய சொட்டன் கலாய்க்கிறாங்களா? ஜி சொட்டையா? ஏன் சொட்டெல்லாம் இல்லைங்க, அது ஏன் நினைத்தீங்க. நிறைய பேர் அதை அப்படி தப்பா நினைச்சிருக்கீங்க. நான் என்னங்க பண்றது? உங்கள் ஹேர்லைன் பின்னாடி ஏறிட்டே போய் கவலைப்படுறீங்களா? அப்போ இந்த ரீல் உங்களுக்காக தான். இது வெறும் ஹேர் ப்ராப்ளம் இல்லை, உங்கள் இன்டர்னல் சாயிலில் நியூட்ரியன்ஸ் ட்ரை ஆகியிருக்கு. உங்கள் ஹேர்லைன் பின்னாடி போகுதுன்னா உங்கள் ஸ்கால்பில் இருக்க மைக்ரோ சர்க்குலேஷன் ஸ்டாப் ஆகிட்டுன்னு அர்த்தம். இது எதனால் வருதுன்னு தெரிஞ்சுக்க கெட்வெல் ஹோமியோபதி ஃபாலோ பண்ணிவிட்டு ரீலை சேவ் பண்ணுங்க. ஹார்மோனல் இம்பேலன்ஸ்னால உங்கள் ஹேர் ஃபாலிகல்ஸ் சுருங்கலாம். லாஸ்ட்டாக ஸ்ட்ரெஸ் அண்ட் பேட் ஹேபிட்ஸ் இது ரெண்டுமே உங்கள் ஹேர் ரூட்ஸ்க்கு போகிற ஆக்சிஜனை கட் பண்ணும். உங்கள் ஹேர் ரூட்டை ரீசெட் பண்ணுறதுக்கு நான் சொல்கிற விஷயங்களை ட்ரை பண்ணி பாருங்கள். ஃபஸ்ட்டு, டெய்லி 5 minutes ஸ்கால்ப் மசாஜ் பண்ணுங்கள் மைல்டாக. செகண்ட், நைட்டு ரீல்ஸ் பார்க்காம சீக்கிரம் தூங்க போயிடுங்க. லாஸ்ட்டாக, ஸ்க்ரீனில் தெரிகிற அயன் அண்ட் ப்ரோட்டீன் ரிச் ஃபுட்ஸை உங்கள் டயட்டில் இன்க்ளூட் பண்ணி பாருங்கள். ஹோப் இஸ் த ஃபர்ஸ்ட் ஸ்டெப்.